இந்த 14 மாவட்டங்கள்ல இன்று வெளுத்து வாங்க போகுது கனமழை அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இது பற்றி முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம தமிழகத்துல 14 மாவட்டங்களுக்கு 2 நாட்களுக்கு நல்லாவே கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தான் ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா அவங்க வெளியிட்டிருக்க ஒரு அறிவிப்புல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு செப்டம்பர் 24 மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. இது அடுத்த 12 மணி நேரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா வலுப்பெறக்கூடும் அப்படின்னும், வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமா இன்றும் நாளையும் தமிழ்நாடு மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னும், நீலகிரி, கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திண்டுக்கல், தேனி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, திருச்சி இந்த மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 26ஆம் தேதி நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, சேலம், நாமக்கல் இந்த இடங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னும், சென்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்தோடு காணப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையெல்லாம் பெய்யுமா. அதிகபட்ச வெப்பநிலை 34 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 26 டிகிரி செல்சியஸ் ஒட்டி இருக்குமா. கடந்த 24 மணி நேரத்தில் பாத்தீங்கன்னா அதிகபட்சமா திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் 18, சேலம் 11, சங்ககிரி, சேலம், நீடமங்கலம் இங்கெல்லாம் தலா 9 சென்டிமீட்டர் மழை பதிவாகிருக்கு. நிறைய இடங்கள்ல ரொம்பவே மழை அதிகமாக பெய்திருக்கு. நிறைய இடங்கள்ல வெயிலே ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ சில இடங்கள்ல நல்லாவே மழை பெய்து வரதுனால வெளியில போகும்போது கூடையெல்லாம் கொண்டுட்டு சேஃபா போங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் இந்த கொரோனாவோட 3ஆம் அலை நாளுக்கு நாள் கொஞ்சம் அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. தடுப்பூசி போடாதவங்க போய் தடுப்பூசி போட்டுக்கங்க. இன்னும் நிறைய பேர் தடுப்பூசி போடாம இருக்காங்க. அப்புறம் வெளியில போகும்போது மாஸ்க் எல்லாம் போடாம இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியில போகும்போது மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு போங்க. சேஃபா இருங்க. கூட்டமான இடங்கள்ல மாஸ்க் எல்லாம் யூஸ் பண்ணுங்க. கொஞ்சமாவது சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே போல இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.